ஸோ எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் தம்பி டிடிஆர் பேசுகிறேன். ஸோ இன்றைக்கி எங்கே பார்க்க வந்திருக்கேன்னா, ஸோ அங்கே ஏற்கனவே வந்து ஒரு சாமி புத்து இருந்ததுங்க. ஸோ அங்கேருந்து இப்போ எல்லாம் கலைஞ்சிருச்சு. இப்போ பாருங்களேன், எவ்வளோ பெரிய பாம்பு தோல் பாருங்களேன். எக்ஸ்ட்ரா இதுலேருந்து அப்படியே முனை எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். அதோட தலைப்பகுதி கண் கிட்டே இதை வருங்க, அவ்வளோ நீட் இருக்குது. பார்த்தாலே பயங்கரமாக இருக்குது. தோலே இப்படின்னா இன்னும் பாம்பை நிஜமாக பார்த்தா எப்படி இருக்கும். அப்படியே இங்கே பாருங்கள், வைக்க ஓரமாக பார்த்தீங்களா தோல் உரிச்சு இருக்குது.